வெல்கம் டு தமிழ் ஃபுட் லவர்ஸ் சேனல். இப்போ சிக்கன் சுக்கா எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். சிக்கன் 1/4 கிலோ, கருவேப்பிலை, சிக்கன் மசாலா, இஞ்சி பூண்டு விழுது, உப்பு, ஆயில், சில்லி பவுடர். முதல்ல கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் காஞ்சதையும் கருவேப்பிலை போடுங்க. இஞ்சி பூண்டு விழுது போடுங்கம்மா, 1 டீஸ்பூன். நல்லா வணங்கினதையும் அதில் சிக்கன் போட்டுருங்க. நல்லா வணக்கிக்கிங்க சிக்கனை. அந்த ஆயிலே நல்லா வணக்கிட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள், மிளகாய்த்தூள் 1/2 டீஸ்பூன் போடுங்க. உப்பு போட்டுக்குங்க. சிக்கன் மசாலா 1 டீஸ்பூன் போட்டுக்குங்க. நல்லா தொலைவி விடுப்பா. தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்குங்க, வேகிற அளவுக்கு. நல்லா தொலைவி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா கொதிக்கிட்டு ஒரு 10 நிமிஷத்தில் அது வெந்து ட்ரை ஆயிரும். அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கோங்க. இது ரொம்ப சிம்பிள் தான், எல்லோரும் செய்யலாம். இது தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதம், எதுக்கு வேணாலும் வச்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. லெமன் கொஞ்சம் மேலே விட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அமுத்துங்க. தேங்க்யூ.